வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து ஒரு கேஜ் அப்டேட் தான். இந்த கேஜ் வந்து நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோஸ் தான், சேம் வீடியோ தான். இதில் என்னன்னா ஒவ்வொரு கேஜோட ரேட்டும் அன்னைக்கு டேட்டில் என்ன இருந்துச்சோ அதிலிருந்து அப்டேட் பண்ணின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ மோஸ்ட்லி அந்த வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதை பார்த்துருங்க. இதே போதும். ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. என்ன பேர்டு வந்து என்ன கேஜில் விற்கலான்ற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ப்ரைஸோட அப்டேட்டும் பார்த்துக்குங்க. இந்த கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க.